ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சிங்க் அப்படின்னாவே சவுண்ட் வரும் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். பட் இதனாலதான் வந்து எல்லாரும் குவாட்ஸ் போயிடுங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. குவாட்ஸ்லயும் டிராபேக்ஸ் இருக்கு. இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சிங்க்ல வர சவுண்ட் அரெஸ்ட் பண்றதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பொருளை வந்து அமேசான்ல விற்கிறாங்க. அது ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படிங்கறத இந்த வீடியோல செக் பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி எவ்வளவு சவுண்ட் வருது அப்படிங்கறத பாத்துடலாம். டேப் ஓபன் பண்ணோம் அப்படின்னா இது வந்து எம்டி சிங்க்ல வர சவுண்ட். இதே நான் வந்து இங்க ஒரு ஸ்க்ரப்பர் வச்சிருக்கேன், அது மேல இருக்கிற சவுண்ட் எவ்வளவு வருது அப்படின்னு பாத்துக்கலாம். இது கம்மியாகுது. ஸோ ஏதாவது இந்த மாதிரி பொருளுங்க இருக்கும்போது சவுண்ட் இந்த சவுண்ட் வருது. ஸோ இதுக்குதான் வந்து அமேசான்ல இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கர் வந்து விற்கிது. ஸோ இந்த ஸ்டிக்கர் ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ண போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நான் இதை வந்து அன்பாக்ஸ் பண்ணிடுறேன். ஏன்னா நான் எதுவும் பிரிச்சு கூட பார்க்கல. இதை 2 ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. இது ஆக்சுவலி என்னன்னா பெரிய ஸ்பெஷல் ஐட்டம்ஸ்லாம் ஒன்றும் கிடையாது. இது அந்த ஆக்சுவலி ஒரு ஃபோம் தான். இந்த ஃபோம் வந்து நார்மலாக உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா நீங்க அதை ஒட்டினாலுமே சவுண்ட் அரெஸ்ட் ஆகும். பட் நம்ம கிட்ட இந்த ஃபோம் இருக்காது இல்லையா? ஸோ அதனாலதான் இது தனியாக காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கு. சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது பார்சல்ல இந்த மாதிரி ஃபோம் வருது அப்படின்னா நீங்க தாராளமா இதை வந்து யூஸ் பண்ண முடியும். இது வந்து பாத்தீங்கன்னா 2 பீஸ் வருது. ஒரு பீஸ் வந்து 50 rupees. ஸோ 2 pieces வந்து 100 rupeesனு விற்கிறாங்க. ஸோ இது வெறும் ஃபோம் மட்டும்தான். ஈஸி டு கிளீன் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஸோ ஓகேவா? இது வந்து மூட்டை பூச்சியை கொள்ளும் நவீன இயந்திரம் தான். ஒன்றும் ஒர்க் ஆகல. அதுலயே ஒரு பீஸ் வந்து ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு கொடுத்துருக்காங்க. யாரோ ரிட்டர்ன் போட்டதே திருப்பி நமக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப மட்டமானதா இருக்கு. ஸோ இது வந்து வேஸ்ட் ஆஃப் மணி தான். நான் 145 rupees கொடுத்து நான் அமேசான்ல வாங்கினேன். சவுண்ட் அரெஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒன்றுத்துக்கும் உதவாதது தான். இது ஒரு ஃபோம் ஷீட்டு வித் ஸ்டிக்கரோட வந்திருக்கு, அவ்வளவுதானே தவிர இதனால எந்த யூஸும் கிடையாது. தயவு செஞ்சு இந்த மாதிரி பொருளை வாங்கிடாதீங்க என்ன மாதிரி. ஸோ இதுதான் இவங்களோட இது. ஸோ ரூஹின்ற பிராண்ட்ல ஏதாவது அமேசான்ல பாத்தீங்க அப்படின்னா இதை தயவு செஞ்சு வாங்கிடாதீங்க. இந்த மாதிரி ஸ்டிக்கர் இந்த பிராண்ட் மட்டும் இல்லை, எதுலையுமே ஒர்க் ஆகாது அப்படிங்கறதா ட்ரூத்.